உன் பேர் என்ன? டாமி. ஏன் டாமி கீமின்னு என் பேர் தெரியுமா? என்னது? சூளமேடு போயிருந்த. ஆமா, என்ன சாப்பிட்ற டெய்லி? பெடிகிரி. என்னடா பெடிகிரி வடகிரி ஆயா விட்டு நாய்? நான் என்ன தெரியுமா சாப்பிட்றேன் டெய்லி? சிக்கன் லெக் பீஸ், மட்டன் போன்லெஸ், பீப் தவா. ஆமா, ஒரு நாள் இவ எத்தனை முறை வெளியே வருவா? மார்னிங் அண்ட் ஈவினிங். மார்னிங் ஈவினிங் 24 hours வெளியே தான் மஜா. ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?